ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு ஹலோ சமையல்ல நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா தூதுவளை ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஹலோ சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். வாங்க, இப்போ ரொம்ப சளியை போக்கக்கூடிய உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணக்கூடிய தூதுவளை ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரசம் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் காரம் கம்மியாக தான் சேர்க்குறேன், அதனால் மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு 5 பல் பூண்டு எடுத்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ தூதுவளை இலையை பறித்து அதை தான் சேர்க்க போகிறோம். இதுதான் தூதுவளையோட இலை. இதில் முள் இருக்கும், பறிக்கும் போது பார்த்து பறிங்க. இதை தண்ணியில் ஒரு 2 டைம் அலசிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இந்த தூதுவளை ரசம் செய்கிறதுக்கு ஒரு 25 இலை எடுத்திருக்கேன். இந்த அளவுகள் எல்லாத்துக்கும் ஒரு 25 இலை சேர்த்திங்கன்னா கரெக்டாக வரும். நீங்கள் அதிகமாக சேர்க்குறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அளவுகளை மாற்றிக்கோங்க. ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ரசத்துக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும், நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்து உடைஞ்சதும் ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதான் நம்ம அரைச்சி வச்சுருக்க ரசத்துக்கு தேவையானது, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, இதுதான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வதக்கணுன்னா தான் இதோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போகும். நீங்கள் செய்கிறதுக்கு 1/2 மணி நேரம் முன்னாடியே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. போனதுக்கப்புறம் நம்ம ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி, ஒரு தக்காளி, அப்புறம் கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா கரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்படி ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லைட்டாக நுர தட்டி வந்ததும் நம்ம இறக்கிடலாம். இப்போ லைட்டாக வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள், நடுவுலலாம் நல்லா வந்துருச்சு. ரசத்தை கொதிக்க விட்டுறாதீங்க, லைட்டாக அந்த மாதிரி நுர கட்டி வரணும். இன்னும் கொஞ்சம் இந்த சைட்லலாம் வரட்டும், வந்தோடனே இறக்கிடலாம். இப்போ கொதிக்க ஆரம்பிக்க போகுது. கொதிக்கிறதுக்கு முன்னாடி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ரசம் வச்சு முடித்த உடனே வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க. அப்போ தான் ரசம் ஸ்மெல் அப்படியே நல்லாயிருக்கும். இதே பாத்திரத்தில் வைக்கக்கூடாது, வச்சா டேஸ்ட் மாறிடும். அவ்வளோதான், நம்ம தூதுவளை ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது சாப்பிட்டிங்கன்னா சளி எல்லாமே உடனே சரியாயிடும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் இது. இது நீங்கள் கண்டிப்பாக
ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.